हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ओम सत्य हरे कृष्णा बंधुरुक्कु एल्लारुक्कुम नमस्कारम हरे कृष्णा माताजी हरे कृष्णा प्रभु हरे कृष्णा இன்னைக்கு நாம பார்க்க போறது 12வது மந்திரம் 12வது மந்திரத்துல என்ன சொல்லப்பட்டாங்கன்றத ரொம்ப அழகா நாம இன்னைக்கு பார்க்கலாம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே ராம் 25வது பக்கம் 75 எஸ் ओके प्रभु जी हरे कृष्णा माता जी हरे कृष्णा प्रभु जी இன்னைக்கு குரு பௌர்ணமி உங்க ஆசீர்வாதம் எல்லாம் வேணும் பிரபுஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா எல்லாமே சொல்ல போனா பகவானுக்கு தான் இந்த எல்லாமே அதாவது வியாச பகவான் முதல்ல ரெண்டாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய இப்ப இருக்கிற ஆச்சாரியா இருக்கிறார் குரு மகாராஜா அவருக்கு அதுக்கு அடுத்து நான் சொல்லிடுறேன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய என்என்டி பிரபு இருக்கிறாங்க கோவில் நிர்வாகி தலைவர் இருக்காங்க அப்புறம் நம்ம தமிழ் டீமுக்குன்னு ஒரு இருக்காங்க அதுக்கப்புறம் நாம இருக்கிறோம் அப்படியே வரிசையா எல்லாருமே இப்ப நீங்க கீதையை படிக்கிறீங்க உபநேசங்கள் படிக்கிறோம் இதெல்லாமே படிக்கிறோம் நம்ம எல்லாருமே குருஸ்தானத்துல இருந்து அந்த படிக்கிறோம் குருவா நினைக்கிறோம் ஓகே இது எல்லாமே பகவானுக்கு தான் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரிபோல் மாதாஜி சரி இது 12வது மந்திரம் நம்ம இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருக்கிறோம் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா போன ஸ்லோகத்திலையும் போன மந்திரத்துல அறியாமை பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா இப்ப இந்த 12வது மந்திரத்துல ரொம்ப அறமா இதுவும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க போறோம் 12 13 நம்ம இன்னைக்கு படிக்க போறது ஹரே கிருஷ்ணா தவறா சொல்லிட்டேன் 12 ஆமா கரெக்ட் தான் 12வது பதம் இது 11வது பதம் ஹரே கிருஷ்ணா 12வது பதம் யாராவது இந்த மந்திரத்தை படிக்கிறீங்களா ஹரே கிருஷ்ணா அந்திம கமல பிரவிச்சி ஹரே கிருஷ்ணா யாராவது படிக்கிறீங்களா இது இன்னும் மாதாஜி எல்லாம் வரலையா யாராவது ஸ்லோகம் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா அதை படிக்கலாம் பிரபுஜி என்ன இது இந்த அந்தம் அது படிக்கணுமா ஆமா மாதாஜி ஓகே அந்தம் நமஹ பிரவிஷ்யந்தி ஏ சம்பூதிம் உபாசதே ததோ பூய இவதே தமோ ய உ சம்பூத்யாம் ரதாஹ ஹரே கிருஷ்ணா மாதாஜி அது என்ன பொருளுரை படுத்துங்க மாதாஜி பொருளுரை ஓகே ஓகே தேவர்களை பூஜிப்பதில் ஈடுபட்டிருப்பவர்கள் அறியாமை பாதி வரல பிரபுஜி தேவர்களை பூஜிப்பதில் ஈடுபட்டிருப்பவர்கள் அறியாமை எனும் இருள் மிகுந்த இடங்களில் பிரவேசிக்கிறார்கள் அருவமான பூரணத்தை பூஜிப்பவர்கள் மேலும் இருளான இடங்களை சென்றடைகிறார்கள் விளக்கவரை வேணுமா பிரபுஜி இல்ல இது முடிச்சிடலாம் மாதா இது முடிச்சு இந்த ஸ்லோகத்தோட சாராம்சம் என்ன படிச்சிடலாம் இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஸ்லோகத்தோட பொருளுரை நம்ம என்ன சொல்லப்படுது தேவர்களை பூஜிப்பதால் ஈடுபடுபவர்கள் அறியாமை எனும் இருள் மிகுந்த இடங்களை பிரவேசிக்கின்றனர் இதே ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்லப்பட்டதான் ஸ்ரீமத் பாகவத்திலையும் சொல்லப்பட்டிருக்காங்க இப்ப ஸ்ரீமத் பகவத்கீதை பத்தி சொல்லுவோம் இப்போ 7வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்றாரு தேவர்கள் வழிபாடை பத்தி சொல்றாரு அதே மாதிரி பாத்தீங்கன்னா 17லயும் பகவான் ரொம்ப அற்புதமா சொல்றார் 18லயும் சொல்றார் 17லயும் 7ஆம் அத்தியாயத்திலையும் சொல்றார் அதே மாதிரி புருஷோத்தரமான யோகத்துல 15வது அத்தியாயத்திலும் தேவர்கள் வழிபாடை பத்தி சொல்றார் இப்போ தேவர்கள் வழிபாடுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா தேவலோகத்துல தான் போவாங்க அதாவது பாத்தீங்கன்னா புண்ணியமான காரியங்கள் அதாவது அனனிய பக்தி இல்ல தேவர்கள் வழிபாடு பண்ணி போறவங்க கண்டிப்பா அந்த மேல உள்ள 6 லோகத்துக்கு போவாங்க இல்லைங்களா இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மலோகம் இருக்கு பித்ருலோகம் இருக்கு மகரலோகம் இருக்கு சொர்க்கலோகம் இருக்கு இந்த மாதிரி 6 லோகத்துக்கு அவங்க போறாங்க ஆனா அந்த 6 லோகமே என்னைக்குமே பிரச்சனைக்குள் உள்ள உலோகம் தான் 6 லோகமும் பிரச்சனைக்குள்ளதுதான் 7வது இந்த மத்தியம லோகம் சொல்றோம்ல இந்த பூமியும் மத்தியம லோகம் கூட பிரச்சனை தான் அதே மாதிரி இந்த அதல பாதாளம் இருக்கிறது அதுவும் பிரச்சனை தான் இந்த 14 லோகமே பிரச்சனைக்குள்ள உள்ள இடம் தான் இது எப்பவுமே இருள் சூழ்ந்த இடம் தான்
ஆனா இருள் மிகுந்த இடம் சொல்லப்படுதுன்னா அது பகவானுடைய லோகம் தான், அது வைகுந்தம் இல்லைங்களா? அதான் சொல்ல இறைவன், அதாவது தேவர்களை பூஜிப்பில் ஈடுபட்டவர்கள் அறியாமை எனும் இருள் மிகுந்த இடங்களை பிரவேசிப்பார்கள் அப்படின்றது. அப்ப அறியாமைன்னு சொல்லும் போது என்னது? அசுர குணம் தான். அறியாமை சொல்றது ஒரு அசுர குணம் தான். அப்போ அவர் என்ன சொல்ற? சிற்றறிவு படிச்ச மன்னர்கள் சொல்ற மனிதர்கள் சொல்றார். இதுல சொல்றார், 7வது அத்தியாயத்துல சொல்றாரு இதை பத்தி. தேவர்கள் தேவி வழிபாடு பண்றவங்க சிற்றறிவு படிச்ச அப்படின்றார். அப்போ அவங்க எல்லாமே அறியாமை, அந்த அறியாமைன்ற இருள் மிகுந்த இடங்கள் பிரவேசிக்கின்றன அப்படின்றார். அப்போ அருவமான பூரணத்தை பூஜிப்பவர்கள் மேலும் இருளான இடங்களை சென்று அடைகிறார்கள் அப்படின்னு. அருவமான, இப்ப அருவ பிரம்ம வழிபாடு பண்றவங்களை பத்தி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? உருவமிற்ற நிலையை பண்றவங்க, சித்து பண்றவங்க, இவங்க எல்லாம் திருப்பி எங்க போவாங்க? இங்கதான், இந்த உயர்லோகங்கள் தான் போவாங்க. ஆனா பகவான் லோகத்துக்கு போக முடியாது. பகவான் லோகத்தை போனோம்னா முத்தி முத்தி கிடைக்கணும்னா அனநிய பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு. சித்து வேலை தெரிஞ்சா மட்டும் போதாது. யாகம் பண்றது பத்தி, அஷ்டாங்க யோகத்தை பண்றது பத்தி பிரச்சனை கிடையாது. அது முத்தி தான். எப்படி முத்தி கிடைக்கும்? உயர்லோகம் தான் போக முடியும், ஆனா பகவான் லோகத்துக்கு போக முடியாது. பகவான் லோகத்துக்கு போனோம்னா பக்தி பூர்ணமா இருக்கும். இது 6வது அத்தியாயத்திலே பகவான் ரொம்ப அழகா நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதையில 6வது அத்தியாயத்துல ரொம்ப விரிவா நம்ம கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நம்ம விரிவா நம்ம விளக்கு உரையை நம்ம படிப்போம். அப்புறம் நீங்க இப்ப படிங்க மாதாஜி, இந்த பக்கம் மட்டும் படிங்க, நான் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறீங்களா? மூட்டை எடுத்துட்டேன், சாரி. அசம்பூதி எனும் சம்ஸ்கிருத சொல் தனித்தன்மை அற்றிருப்பவர்களை குறிக்கிறது. சம்பூதி என்றால் எல்லாவற்றின்றும் தனித்து நிற்கும் பரம புருஷனான முழுமுதற் கடவுளை குறிக்கும். பகவத்கீதையில் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், நமே விது சுரகணாக பிரபவம் ந மகர்ஷயः அகம் ஆதிர் ஹி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசः. தேவர்களோ மகாமுனிவர்களோ கூட என் வைபவங்களை அறிய மாட்டார்கள். ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முதலானவன் நானே. இப்படியாக தேவர்களுக்கும் மகாமுனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் படிக்கட்டுமா வேண்டாமா? சரி, இப்ப இந்த இடத்துல என்ன சொல்லப்படுறாங்க பாருங்க. இது முன்னாடி பக்கத்துல ஒரு நிமிஷம், இது முன்னாடி பேஜ்ல என்ன சொல்லிருக்கேன்னா, அதாவது தேவர்கள் மகமுனிவர் கூட என் வைபவங்கள் அப்படின்ற என் வைபவங்கள் சொல்லும் போது ஸ்ரீமத் பகவத்கீதையில 10வது அத்தியாயத்துல தான் பகவானுடைய விபூதி யோகம், அது விபூதி யோகம் அத்தியாயம் அந்த நேமுகிறது, அதான் வைபவம் சொல்றது. பகவான் வைபவம் சொல்லும் போது நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பகவானுடைய வைபவத்தை அந்த அத்தியாயத்தோட சாராம்சம் என்ன? அந்த 10வது அத்தியாயத்தோட சாராம்சம் விபூதி யோகத்துல என்ன சொல்றாரு? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? வைபவம் அதாவது அவருடைய விபூதி, அது என்னன்னு சொல்லுவோம் நாமோ? விபூதி வைபவம் அதோட நேம் சொல்றோம். அது முக்கியமா அதோட சாராம்சம் என்ன? அந்த அத்தியாயத்தோட சாராம்சம் அவர் எந்தெந்த ரூபத்துல யாரா இருக்காரு, நானே இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், அவருடைய இத சொல்றார், விபூதியை சொல்றார், அவருடைய விபூதி. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். இதுதான் கேட்டேன். இப்ப அதுதான் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு பாருங்கன்னா 10ல இந்த அத்தியாயத்தோட சிறப்பே அதான். தேவர்களை பூஜிப்பதால் ஈடுபடுவர்கள் அறியாமை என்னும் இருள் மிகுந்த இடங்களை பிரவேசிக்கின்றனர். அதாவது அருவமான பூரணத்தை பூஜிப்பவர்கள் மேலும் இடங்களை சென்றடைகின்றனர் என்ற. அப்ப 2 பேருமே சிற்றறிவு படிச்ச மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுறார். இது ஏன் சொல்ல வர்றாருன்னா, பகவான் 10வது அத்தியாயத்துல அவருடைய விபூதி யோகத்தையும் வைபவத்தையும் நல்லா அழகா தெளிவா சொல்றாரு. இப்போ பாத்தீங்கன்னா முருகன் கார்த்திகேயன் இல்லைங்களா? பாலகுமாரன் கார்த்திகேயனா இருப்பது நான் தான்றாரு, மன்மதனா நான் தான்றாரு, வஜ்ராயுதமா நான் தான்றாரு, எல்லா விதமான ஜீவராசிகளும் நானே என்றார். அது எல்லாமே 19 42வது பதம் வரைக்குமே பகவான் அவருடைய விராட் அந்த வைபவத்தை ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார் 10வது அத்தியாயத்துல இல்லைங்களா? அந்த அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பாருங்க. அதாவது ஒரு நிமிஷம், அதாவது அந்த இடத்துல அறிய மாட்டார்கள், அதாவது என் வைபவங்களை கூட அறிய மாட்டார்கள். யாரு? தேவர்கள். ஏனெனில் எல்லா விதங்களின் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் முதன்மையான நானே என்றார். ஆமா, தேவர்கள் எல்லாமே பகவானுக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். ஏன்னா பகவானுடைய விராட் ரூபத்துல விஸ்வரூபத்துல அவரு காட்டும் போதே பாத்தீங்கன்னா எல்லா தேவர்களும் பயந்து ஓடுறாங்க, எல்லா முனிவர்களும் அப்படியே அங்கங்க இங்கங்க ஓடுறாங்க அவர் விராட் ரூபத்துல. இது யாரு? அர்ஜுனன் பார்த்து கேட்கிறான் பகவான் கிட்ட,
எல்லா முனிவர்களும், எல்லா மகரிஷிகளும், எல்லா பிரஜாபதிகளும் அங்க இங்க அவங்க ஓடுறாங்க. அவருடைய விராட் ரூபத்தை பார்த்து அர்ஜுனை வர்ணிக்கலாம் பகவான். சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாது. ஆனா எல்லாமே பகவானுக்கு உட்பட்டவர்கள் தான், கட்டுப்பட்டவர்கள் தான். அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதையில 10வது அத்தியாயத்துல அழகா சொல்றாங்க. இப்படியாக தேவர்களுக்கும் மகமுனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் அதிகாரங்கள் எல்லாம் மூலகர்த்தா பகவான் கிருஷ்ணரே. அவர்களுக்கு எல்லாம் உகந்த சக்தி தரப்பட்டது என்றாலும் அவர்களுக்கும் கூட பகவான் கிருஷ்ணர் தம்முள் உரையும் சக்தியின் பலத்தால் மானிட உருவில் எவ்வாறு தோன்றுகிறார் என்பதை புரிந்து கொள்வதே மிகவும் கடினமான காரியம் என்றார். இல்லைங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மூலகர்த்தாவா தான் இருக்கிறார் பகவான். இருந்தாலும் தேவர்களுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சூரிய பகவான் எடுத்துப்போம். சூரிய பகவான் வந்து அவருடைய செயல் என்ன? அவருடைய செயல் என்ன? எல்லா லோகத்துக்கும் அவர் போகிறார். இந்த 14 லோகத்துக்கு மட்டும்தான் அவர் சூரியன். அதே மாதிரி ஒரு கண்டத்துக்கும் ஒரு சூரியன் இருக்காங்க. 1000 சூரியன் இருக்கானுங்க, 1000 இந்திரன் இருக்கான், 1000 பிரம்மா இருக்கான், 1000 அது மாதிரி ஏகப்பட்ட இது இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த 14 லோகத்துக்கு ஒரு சூரியன் இருக்கார். அந்த ஒரு சூரியனோட அவருடைய வேலை என்ன? இல்லைங்களா? அப்போ அந்த வேலை கூட தடுக்க கூடாதுன்றதா பகவானுடைய அவரே சொல்றார். சூரியனை படைக்கப்பட்டது நானாயினும் அவருடைய செயல அவர் இடையிலாம இருக்கிறார். அந்த இடையிலாம மகாபாரத போர்ல வந்து பாத்தீங்கன்னா இவனுடைய அதாவது துரியோதனுடைய தங்கச்சி புருஷனை வந்து கொல்லக்கூடிய சூழ்நிலை வரும்போது கூட சூரியனை மறைக்கிறார். அவர் நினைச்ச சூரியனை இல்லாம பண்ணிடலாம். ஆனால் என்ன பண்றாரு? அந்த செயலை இடர்பாடு இல்லாம அவருடைய சக்கராயத்தை வச்சு சூரியனை மறைக்கிறார். மறைச்சு அவனை அந்த அவனுடைய மச்சனை வெளியே கொண்டு வர்றார். கொண்டு வந்து கடைசியில அர்ஜுனை வந்து அவனை வதம் பண்றார். இல்லைங்களா? இது வந்து ஏன்னா அந்தந்த தேவர்களுக்கு அந்தந்த ஒரு இதை கொடுத்திருக்கிறார். ஆனா அந்த சக்திக்கு மூல காரணம் யாரு? மூலகர்த்தா பகவான் கிருஷ்ணன். அவர்களெல்லாம் உயர்ந்த சக்தி தரப்பட்டது என்றாலும் அவர்களுக்கு கூட பகவான் கிருஷ்ணன் தங்கள் உரையும் சக்திகளை பலத்தால் மானிடம் உறவில் எவ்வாறு தோன்றுவார் என்பதை புரிந்து கொள்ள இயல முடியாது தேவர்களால் கூட. அதான் பாத்தீங்கன்னா பகவான் வந்து 2 கை ஸ்வரூபத்துல தேவிகை தாயார் கேட்கிறாங்க பகவான் கிட்ட, கிருஷ்ணா பகவானே எனக்கு நீ மானிட பிறவியா வர, சரி ஓகே, இந்த 4 கை சொரூபம் எனக்கு வேண்டாம், 2 கை சொரூபத்துல சாதாரண மனிதராக வந்தா போதும்னு நினைக்கிறாங்க தேவகி தாயார். அதாவது அதிதி, சொல்ல போனா அதிதி கேட்கறாங்க. ஏன்னா அதிதி அப்பா வரம் கேட்டது தானே. புஷ்பவன விரதம் இருந்து அவங்க கேட்கறாங்க. வாமன அவதாரம் கொடுத்தார் பகவான், பிரம்ம அவதாரம் கொடுத்தார், விஷ்ணு அவதாரம் அந்த தாய்க்கு தான் பிறந்தார், விஷ்ணுவா பிறந்தார். அப்புறம் வானர முனிவா வந்தார். இந்த இடத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் தேவகி ரூபத்துல இங்க மகனாக பிறக்கிறார், அவதாரம் கொடுக்கிறார். அப்ப அந்த தாய் கேட்டதுல அவங்க கரெக்டா அது இது பண்றார். ஆனா பிரம்மா என்ன பண்றார்? இந்த 2 கை சொரூபத்துல வந்தவரை இவருக்கு அந்த சக்தி எல்லாம் கிடையாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவர்கிட்டயே வந்து அவர் லீலையை காட்ட ஆரம்பிச்சிட்டார். கடைசியில அவர் பாடத்தை உகந்துக்கிட்டு திரும்பவும் என்ன பண்றார்? பகவானை பத்தி திருப்பியும் தவம் இருந்து அதை தவற நான் புரிஞ்சுக்கிட்டு திருப்பியும் அவர் மன்னிச்சு விடுறார் பகவான். இல்லைங்களா? பிரம்மாக்கே அந்த கதி. அப்ப நாமெல்லாம் எம்மாத்தம் பாருங்க. இல்லைங்களா? அப்போ எல்லா தத்துவ ஞானிகளும் மகான்களும் ரிஷிகளும் ஞானிகளும் நமது சிறிய மூளையின் துணை கொண்டு ஒன்றோடு ஒன்று உறவு கொண்டு உள்ள நிலையில் வெற்றையும் தனிந்து நிற்கும் பூரணத்தை புரிந்து இணங்கன முயல்கின்றனர். இம்முயற்சி உறவு நிலை இல்லை என்று எதிர்மறையான முடிவிற்கு வருவதற்கு மட்டுமே அவர்களுக்கு உதயமில்லாது. முழுமையான உறுதி எனும் நிலையில் ஒரு சிறிது கூட அவர்களது உணர்வு சாத்தியமில்லை. எதிர்மறையாக முழுமையாக விவாதிப்பது அக்கழப்பற்ற விளக்கமாகாது. இத்தகைய எதிர்மறையான விளக்கங்கள் ஒவ்வொருவரையும் அவரவருக்கான தனித்தனி முடிவுகளை மேற்கொள்வதுண்டும். இப்படியாக முழு உணர்வு அருவமானது நிர்குணமானது என்று ஒருவர் கற்பனை முடிவிற்கு வரலாம். எதிர்மறையான தன்மைகள் உடன்பாடான தன்மைகளின் மறு பக்கங்களை ஆகையால் அவை சார்புடையவை. முழுமையை இவ்வாறாக கருதுபவர்கள் மிஞ்சி போனால் இறைவனின் அருவ நிலையை பிரம்ம ஜோதியை மட்டுமே அறிய முடியும். ஆனால் இவர்கள் மேலும் முன்னேறிய பகவானை சென்றடைய இயலர்கள் என்றார். இப்ப இவங்க பாத்தீங்கன்னா சித்தர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா? சித்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த 64 கலைகள், 34 அந்த சித்து, 24 இந்த மூலக்கூறுகள், இதெல்லாம் எல்லா விதமான விஷயங்களும் அவங்க தெரியும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பகவான் லோகத்துக்கு போகவே முடியாது. ஏன்னா சித்து தெரிஞ்சவங்க, இந்த 64 கலையும் தெரிஞ்சவங்க, இந்த 24 மூலக்கூறுகள் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அந்த தான் என்ற அகந்தை வந்துடும். நானே பிரம்மன்,
நானே எல்லாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. நானே உனக்கு வரம் கொடுப்பேன், நானே உனக்கு இந்த இந்த காரியத்தை நீ செய், இதை பண்ணு அதை பண்ணு, நீ முக்தி அடைவாய் அப்படின்னு இவங்களே ஒரு பகவானை நினைச்சு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இந்த சித்து தெரிஞ்சவங்க. அதுதான் பதஞ்சலி முனிவர் சொல்லுவார். இந்த பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நீங்க யோக பயிற்சி செய்யுங்க, சித்து வேலையும் பண்ணுங்க, எல்லாமே செய்யுங்க, ஆனா பகவானை மையப்படுத்தி செய்யுங்க. பகவானை மையப்படுத்துங்க. பகவானை மையப்படுத்திங்கன்னா அந்த சித்த அதாவது அதாவது ஞானம் இல்லாத மனிதர்களுக்கு அந்த ஞானத்தை ஊட்டுறதுக்கு இந்த சித்தை பயன்படுத்துங்க. இந்த யோகாசனம் சொல்லி கொடுங்க, இந்த உடலை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க, மனதை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க, புத்தியை கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்க. அதுதான் அஷ்டாங்க யோகம், அதுதான் இந்த சித்து. இதை தெரிஞ்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் முத்திக்கு என்ன வழி? பகவானுக்கு பக்தி கொடுங்க. இதுதான் பதஞ்சலி முனிவர் சொன்னார். ஆனா இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோம்? ஒரு யோகசாலை வச்சுக்கிறாங்க, அங்க ஒரு 100 பேரை வச்சுக்கிறாங்க, அவங்க ஒரு வழிபாடு பண்றாங்க, இப்படி ஒரு வழிபாடு பண்றாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க இந்த மாதிரி பண்ணுங்கன்னு உடலை மண்ணுக்குள்ள போச்சுக்கிறாங்க, தலையை உள்ள மண்ணுக்குள்ள போச்சுக்கிட்டு காலை தூக்கி பெப்பர பேனு நிக்க வச்சுக்கிட்டு கேட்டா இது ஒரு சித்து அப்படின்றாங்க. எட்டு குழியை தோண்டிக்கிட்டு உள்ள போய் உட்காந்து மண்ணை போட்டு மூடிக்கிட்டு மேல பலகையை போட்டு மூடி மண்ணை போட்டு மூடிக்கிட்டு ஒரு வாரம் பொறுத்து வெளியே வராங்க. கேட்டா நான் சமாதி நிலை அடைஞ்சிட்டேன்றாங்க. இதெல்லாம் சாஸ்திரங்களை எங்கேயுமே சொல்லப்படாத விஷயங்கள். இது பதஞ்சலி முனிவரே இதை வந்து அதர்மம்ன்றார். இந்த காரியங்கள் என்னன்னா இதை வந்து பிரகடனப்படுத்தி நான் ஒரு பெரிய சித்து, நான் ஒரு ஞானி, நான் சொல்றது நீங்க எல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த அவங்கள வந்து அடி பண்ணி வைக்கிறாங்க. இதெல்லாம் அபராதம். இந்த செயல் எல்லாமே அபராதம். அந்த செயலை செய்யும் போது பகவானை மையப்படுத்தி பகவானுடைய வைபவம், அவருடைய ரூபம், அவருடைய குணம், அவருடைய லீலை இதெல்லாம் சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தி இதை செய்யுங்க, பகவானுக்கு இப்படி பக்தி கொடுங்க சொல்லி அவங்கள வந்து முக்திக்கான வழியை சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு வேற வகையில அந்த இதை அந்த பக்தர்களை யூஸ் பண்ணவே கூடாது, இல்லைங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது இவ்வாறு கருதுபொருளின் மிஞ்சி போனால் இறைவன் அருவ நிலையை பிரம்ம ஜோதியை மட்டுமே அறிய முடியும்ன்றார். பகவானுடைய பிரம்ம ஜோதின்னு சொல்லப்படுது யாரு? ஒரு கனிஷ்டிக அதிகாரியுடைய செயல் அது, ஒரு ஆரம்ப கட்ட பக்தரோட செயல் அது. கனிஷ்டிக அதிகாரி அடுத்த நிலை யாரு? மத்தியம அதிகாரி. மத்தியம அதிகாரி என்ன பாப்பாரு? அவரு மத்தியம அதிகாரி அவர் என்ன உணர்வார்? அவரு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இருக்கா? கனிஷ்டிக அதிகாரி பிரம்ம நிலையை உணர்றாரு. மத்தியம அதிகாரி என்ன நிலையை உணர்றாரு? சூரிய வட்டம். சூரிய வட்டம் மாதாஜி. அத மத்தியம அதிகாரி எதோ உணர்றாரு? இறைவனுக்கு உருவம் இருக்குன்றத உணர்வாரு. இல்ல, பரமாத்மா உணர்றார். அதாவது கனிஷ்ட அதிகாரி பிரம்மனை உணர்றார், மத்தியம அதிகாரி பரமாத்மா உணர்றார், உத்தம அதிகாரி பகவானை உணர்றார். அப்ப நாம எல்லாம் இங்க என்ன சொல்றாங்க பாருங்க, அதாவது மிதமிஞ்சி போனால் இறைவனின் அருவ பிரம்மை ஜோதியை மட்டுமே அறிய முடியும் அப்படின்றார். அப்ப பிரம்ம ஜோதி அறிவர் யாரு? சாதாரண ஒரு கனிஷ்ட அதிகாரி, முதல் நிலை அதிகாரி, முதல் நிலை பக்தன், அவ்வளவுதான். அப்ப அவனோட ஸ்டேஜ் என்ன? அடுத்த ஸ்டேஜ் திரும்பவும் இங்கதான் பிறப்பான், திரும்ப இங்கதான் பிறப்பான், இல்லைங்களா? அதே சொல்றாரு பாருங்க. ஆனால் இவர்கள் மேலும் முன்னேறிய பகவானை சென்றடை இயலர்கள்ன்றார். பகவானே இந்த உபநேசங்களை சொல்றது, ஈச உபநேசங்களை தெளிவா கொடுக்குறாங்க. அடுத்த நிலை என்னன்னா பகவானுக்கு பக்தி தான், இல்லைங்களா? இப்படி மனதின் துணை கொண்டு இதை படிக்கிறீங்களா மாதாஜி? அப்படியே கண்டினியூ பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி நான் படிக்கவா? படிங்க படிங்க. இல்ல யாரோ படிச்சாங்களே அப்பதான். எதுல இருந்து படிக்கணும்? இப்படி மனதின் துணை கொண்டு யூகித்தறிய முயல்பவர்கள் கிருஷ்ணரே முழு முதல் கடவுள். மாதாஜி இவ்வாறாக கருதுபவர்கள், இங்க பாருங்க, மேல வாங்க மேல வாங்க மேல வாங்க. எதிர்மறையான தன்மைகள் அடுத்த பேஜ். சரீரத்திலிருந்து வெளிப்படும் ஜோதியின் பிரகாசம், அத படிங்க மாதாஜி. இல்ல மாதாஜி, இல்ல இப்ப இந்த இதுவும் இல்ல. இப்படி மனதின் துணை கொண்டு யுகத்திருக்க முயல்வர்கள் பகவான் கிருஷ்ணரை முழுமுழு கடவுள் அவரின் அதாவது பரமான அதாவது சரீரத்திலிருந்து, இது வந்து அப்படி படிங்க மாதாஜி. சரீரத்திலிருந்து வெளிப்படும் ஜோதியின் பிரகாசமே அருவ பிரம்மம். உயர்நிலையிலான ஆத்மாவான பரமாத்மாவே கிருஷ்ணரின் எங்கும் நிறைந்த வெளிப்பாடு என்பதையெல்லாம் அறிய மாட்டார்கள். ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான திருவுருவம் நித்யானந்த ஞான நிலையிலான திவ்ய குணங்களை கொண்டது என்பதையும் அவர்கள் அறியார்.
அவரிடமிருந்து தம் ஆற்றல்களை பெறும் தேவர்களும் மகான்களும் அவரையும் ஒரு சக்தி வாய்ந்த தேவன் என்னும் பிரம்மஜோதியாக பூரண சத்தியம் என்னும் தவறாக கருதுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணரிடம் அப்பழுக்கற்ற பக்தி கொண்டு அவரிடம் சரணடைந்திருப்பவர்களான கிருஷ்ண பக்தர்கள் அவரே பூரணமான புருஷன், அவரிடமிருந்தே எல்லாம் வெளிப்படுகின்றன என்பதை அறிந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பக்தர்கள் எல்லாவற்றுக்கும் தோற்றுவாயான கிருஷ்ணருக்கு அன்புடன் கூடிய பக்தி தொண்டாற்றும் பணியில் தொடர்ந்து ஈடுபடுகிறார்கள். புலனின்பம் தீர்ப்பதில் தீவிர இச்சை கொண்டு மனம் குழம்பி போயிருப்பவர்களே தமது தற்காலிக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக சிறு தேவர்களை வணங்குகிறார்கள் என்று பகவத்கீதையில் சொல்லப்பட்டுள்ளது. 7.20. அறிவில் குறைந்தவர்களே தமது தற்காலிக சிரமங்களை சமாளிப்பதற்காக வல்லமை கொண்ட ஏதாவது ஒரு தெய்வத்தின் துணையை நாடுவார்கள். மனிதன் ஜட பிணைப்பில் இருப்பதால் அவன் நித்தியமான ஆனந்தம், வாழ்வு, ஞானம் ஆகியவை நிலவும் ஆன்மீக தன்மையை அடைந்து நிரந்தரமான விடுதலை பெறுவதற்கு ஜடநிலையின் பிடியிலிருந்து அவன் விடுவிக்கப்பட வேண்டும். தேவர்களை வழிபடுபவர்கள் அந்தந்த தெய்வம் உரையும் கிரகத்தை அடைகிறார்கள் என்னும் பகவத்கீதை கூறுகிறது. 7.23. சந்திரனை வழிபடுபவர்கள் சந்திரனுக்கும், சூரியனை வழிபடுபவர்கள் சூரியனுக்கும் செல்லலாம். நவீன விஞ்ஞானிகள் இப்போது ராக்கெட்டுகளில் ராக்கெட்டுகளின் உதவியால் சந்திரனுக்கு செல்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது ஒன்றும் புதுமையான முயற்சி அல்ல. தன்னுணர்வில் முன்னேற்றம் கொண்டுள்ள மனிதர்கள் விண்வெளியில் பயணம் செய்து மற்ற கிரகங்களை அடைய விரும்புவது இயல்பு. இதை அவர்கள் விண்வெளி கலன்களின் உதவியாலோ ஞான பலத்தியாலோ சிறு தெய்வங்களை வழிபடுவதாலோ சாதிக்க இயலும். இந்த 3 வழிகளில் ஏதாவது ஒன்றின் பலத்தால் மற்ற கிரகங்களை சென்றடைய முடியும் என்று வேத நூல்களில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் அதிதேவதையை வழிபடுவதன் மூலம் அங்கு போய் சேர்வது பொதுவாக எல்லோருக்கும் கையாளும் உத்தி. எனினும் பௌதீக பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா கிரகங்களும் தற்காலிகமான இருப்பிடங்களில் வைகுண்ட லோகங்கள் மட்டுமே நிலையான இருப்பிடங்கள் ஆகும். இவை ஆன்மீக ஆகாயங்களில் உள்ளன. புருஷோத்தமான முழுமுதற் கடவுள் அங்கு பரிபூர்ணமாக ஆட்சி செலுத்துகிறார். பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளது போல புவனாலோகாஹ புனராவர்த்தினோர்ஜுனஹ மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. ஜட உலகின் மிக பிரபுஜி படிக்கட்டா? கண்டினியூ பண்ணட்டா? ஜட உலகின் மிக உயர்ந்த கிரகத்திலிருந்து மிக தாழ்ந்தது வரை எல்லா பிறப்பும் இறப்பும் தொடருமாகிய துன்பங்கள் தொடரும் இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னிடத்தை அடைபவனோ மீண்டும் பிறப்பதே இல்லை. 8.16. ஏதாவது ஒன்னை பற்றி கொண்டு பௌதீக கிரகங்களையே வட்டமிட்டுக் கொண்டிருப்பவன் பிரபஞ்சத்தின் இருண்ட பகுதியிலேயே தங்கிவிடுகிறான் என்று ஸ்ரீ ஈசோபனிஷத் குறிப்பிடுகிறது. தேங்காயை நார் சுற்றி இருப்பது போல இந்த பிரபஞ்சம் முழுவதும் மாபெரும் பௌதீக வஸ்துக்களால் மூடப்பட்டிருக்கிறது. இந்த மூடி மிக இறுக்கமாக இருப்பதால் உள்ளே கனவிருள். அப்படின்னா என்ன? கனவிருள் நிலவுகிறது. எனவே அங்கு வெளிச்சம் தருவதற்கு சூரியன்களும் சந்திரன்களும் தேவைப்படுகின்றன. பிரபஞ்சத்திற்கு வெளியே வைகுண்ட லோகங்கள் நிறைந்த பிரம்மஜோதி விரிந்து பறந்து எல்லையற்று விளங்குகிறது. பிரம்மஜோதியின் மிக உயர்ந்த கிரகம் கிருஷ்ணலோகம் எனப்படும் கோலோக பிருந்தாவனம். அங்குதான் ஸ்ரீ கிருஷ்ணர் வசிக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா இந்த கிருஷ்ண லோகத்தை என்றும் அகலுபவர் அல்ல. அவர் தம் நித்தியமான சகவாசிகளுடன் அங்கு வசிப்பவராக இருந்தாலும் பௌதீக மற்றும் ஆன்மீக பிரபஞ்சங்கள் முழுவதிலுமாக வியாபித்திருக்கிறார். இந்த உண்மை ஏற்கனவே 4வது மந்திரத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பிரபுவான இறைவன் சூரியனின் ஒளியைப் போல எங்கும் நிறைந்திருக்கிறார் என்றாலும் சூரியன் என்றும் மாறாத தன் வட்டத்தில் நிலைத்திருப்பது போல அவரும் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ மாதாஜி ஒன்று கொஸ்டின் கேட்டாங்க, படிக்கும் போதே டக்குன்னு கேட்டாங்க. கணர் இருள் அப்படின்னு சொல்ற போது பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த உடல் பாத்தீங்கன்னா ஒரு மாய இல்லைங்களா? இந்த பகவானுடைய
வெளிப்புற சக்தி, பகரங்க சக்தி அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இந்த உடல். ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஒரு ஆத்மா இருக்கு, ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா யாருன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய அம்சம் தான் அது இல்லைங்களா, பகவானுக்கு நித்திய சேவகன். ஆனா இந்த இருள், நமக்கு இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாய, இதுதான் வந்து இருள், இந்த கன இருள் சொல்லப்படுது. இந்த இருளை வந்து எதை மறைச்சிருக்கு, ஆத்மாவை மறைக்குது. இந்த உடல் வந்து ஆத்மாவை மறைக்குது. இது நான் உடல் அல்ல அப்படின்னு நினைச்சோம்னா அப்போ இந்த இருள் வந்து வெளிச்சம் அடையும். நம்ம வந்து இந்த இருள் வந்து நம்மள்ட்ட மறையுது. உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம உணர ஆரம்பிச்சிருவோம். அந்த ஆத்மா உணர ஆரம்பிச்சுட்டா அதோட பண்பு என்ன, பகவானுக்கு நித்திய சேவகன். அதை நாம அறியும் போது, அது உணரம்ம செயல்பாட வைக்கும் போது நம்ம வந்துடும் இல்லைங்களா. இது கனம் இருள் சொல்லப்படுதுன்னா நம்மளை சுத்தி இருள் சூழ்ந்துதான் இருக்கு. மாயன்றது இருள நம்ம சூழ்ந்து இருக்கு. அந்த மாயனை என்ன நம்ம தெரிவிக்கிறோம் பாத்தீங்களா. எனவே அங்க வெளிச்சம் தருவதற்கு சூரியனும் சந்திரனும் தேவைப்படுகின்றன. அது போல நமக்கு வந்து தேவர்கள் தேவைப்படுறாங்க, வேதங்கள் மூலியமா நமக்கு உணர வைக்கிறாங்க. வேதம் தான் சூரியன், வேதம் தான் சந்திரன், வேதம் தான் தேவர்கள், வேதம் தான். அந்த வேதம் மூலியமா நம்ம கொடுக்குறாங்க. அதை நாம புரிஞ்சு அதை செயல்பாடு பண்ணும்போது பாத்தீங்கன்னா அப்போ உள்ள இருக்கிற ஆத்மாவை நம்ம உணரும் தன்மையை கொண்டு வராரு இல்லைங்களா, பகவான் கொண்டு வரார். அதுதான் இங்க சொல்றாரு. அதாவது கிருஷ்ணலோகத்துக்கு போனோம்னா உள்ள இருக்கிற ஆத்மாவுடைய செயல்பாடு மூலியமா நம்ம இருக்கணும். இந்த உடல் சார்ந்த செயல்பாடு, இந்த புத்தி சார்ந்த செயல்பாடு, இந்த மனது சார்ந்த செயல்பாடு இருக்கும்போது கண்டிப்பா நம்ம வந்து பகவான் லோகத்துக்கு போக முடியாது, உயர் லோகங்கள் தான் போக முடியும். அதாவது சிற்றறிவு படைச்ச உயர் லோகங்கள். இதுதான் பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதையில 7வது அத்தியாயத்துல 20ல இருந்து அதான் சொல்லப்படுது. தேவர்கள் வழிபாடை பத்தி சொல்றாரு இல்லைங்களா. அதே 23ல என்ன சொல்றாரு பாருங்க, 22, 23, 20 இதெல்லாம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எந்தெந்த நீங்க தேவர்கள் வழிபாடு பண்றீங்களோ அந்தந்த லோகத்துக்கு நீங்க போவீங்கன்ற. போனாலும் இங்க திரும்ப இங்கதான் வந்தாகணும், இந்த மத்திய லோகம் தான் வந்தாகணும். ஏன்னா அதுவும் கலவர பூமி தான். சொர்க்க லோகத்துல பாருங்க, இந்திரன் உட்கார்ந்துட்டு இருப்பான் சேர்ல, எப்போ அந்த 4 கால் எப்போ உடையணும், ஒரு கால் உடையணும் பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் மக்களுக்கு ஆட்சி கொடுக்குறானோ இல்லையோ, இந்திரன் தேவர்களுக்கு ஆட்சி கொடுக்குறானோ இல்லையோ, மக்களுக்கு நல்லபடியா செயல்படுறானோ இல்லையோ, அவன் காலையே பார்த்துட்டு இருப்பான். அந்த 4 காலையும் சேரை யார் காலை பிடிச்சி உடைக்கிறாங்க, யார் பிடிச்சி இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நாம தான். அதுக்கும் ஒண்ணு சொல்றாரு வேதத்துல பகவான், ரொம்ப ஒரு உபநேசம் சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்ப நாம ஒரு பக்தர் இருக்கார், பகவானுடைய அனநிய பக்தன், பகவானுடைய கலங்கமற்ற பக்தியை கொடுக்கிறார். அவர் கொடுத்தாருன்னா அவருக்கு என்ன கொடுப்பாங்கன்னா, அவருக்கு ஒரு ஸ்தானம் கொடுக்குறாங்க. கீதையில சொல்லப்பட்டிருக்கு, அதே மாதிரி ஸ்ரீமத் பாகவத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா வேதங்களையும் கொடுக்கப்பட்டிருக்காங்க. பத்ம புராணத்துல சிவபெருமான் பார்வதி தாயகிட்ட உபநேசம் பண்றார். என்ன சொல்ற பண்ணீங்கன்னா, ஒரு பக்தன், ஒரு அனநிய பக்தன் பக்தி கொடுத்தாருன்னா ஒரு கன நேரம் வந்து இந்திர பதவி கிடைக்குமா அவருக்கு. இந்திர பதவி அவன் கொடுப்பாங்களாம். பகவானுடைய அந்த அந்த இது புண்ணிய காரியம் செஞ்சதுனால அந்த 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 நாற்காலியில கொஞ்ச நேரம் உட்கார்றதுக்கு நமக்கு நினைக்கிறோம், கன நேரம், ஒரு செகண்ட் நாம நினைக்கிறோம். அந்த ஒரு செகண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய 120 லைஃப், நம்ம 120 வருஷம் நம்ம லைஃப். அது அந்த 120 வருஷம் மனித காலம், 120 வருஷம் நம்ம வந்து, அதே தேவர்களோட காலம் வந்து ஒரு நொடி. அந்த நொடி உட்கார்ந்தாவே அவனுக்கு இந்திரனுக்கு வந்து ஆட்டங்கன்றோம். ஆஹா, இவன் ஃபுல்லா உட்காந்துட்டானா நம்ம பதவி போயிடுமே. அதனால என்ன பண்ணுவான், அவருடைய குரு கிட்ட சொல்லுவான், குருவே அவனுக்கு ஏதாவது ஒரு காரியத்தை பண்ணி கொடு, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி கொடு, ஏதாவது ஒண்ணு செய்ய கொடு. உடனே அவரு ஒண்ணு பண்ண ஆரம்பிச்சிருவார். பண்ண ஆரம்பிச்சு அந்த நாற்காலியில் அவனுக்கு இப்படிதான் அங்க போட்டி நடந்துகிட்டே இருக்கும். இந்திரலோகம் ஒரு கலவர பூமி தான். எல்லா 6 லோகமே கலவர பூமி தான். அங்க போறதுக்கு நமக்கு அந்த முயற்சியே பண்ணக்கூடாது இல்லைங்களா. நம்ம எங்க போனோம், பகவானுடைய லோகம் தான் நம்ம போனோம். அதுதான் நம்மளுடைய லோகம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இதை ரொம்ப அழகா இங்க விரிவா நம்மளுக்கு கொடுத்துட்டு வராங்க. இதுலயே பாருங்க, வாழ்வின் பிரச்சனைகளை சந்திரனுக்கும், அதாவது பிரச்சனைகளை சந்திரனுக்கு போவதால் தீர்ந்து விட முடியாது. புழக்காக்கவும் புயற்காக்கவும் மந்திரம் பக்திமானார்களாக பகவானை, அதாவது பாவனை செய்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த போலி பக்தர்கள் இப்பிரபஞ்சத்தில் இருந்து விடுபட்டு ஆன்மீக வெளியே அடைய விரும்புவோர் அல்ல. கடவுளிடம் பக்தி செலுத்தும் போர்வையில் தம் இவ்வுலக, அதாவது இக உலக நலங்களை பாதுகாத்து கொள்ள விரும்புகிறார்கள். நாத்திகர்களும் அருவாதிகளும் இந்த அரைகுறை பக்தர்களுக்காக நாத்திகத்தை போதித்து இருளுக்குள் இட்டு செல்கிறார்கள். நாத்திகன் நேரடியாக புருஷோத்தரமான இறைவனை மறுக்கிறான். அருவாதி இறைவனின் அருவ வம்சத்தை வற்புறுத்தி நாத்திகவாதத்திற்கு துணை செய்கிறான். புருஷோத்தரமான இறைவனை இல்லை என்று மறுக்கும் இந்த
எந்த மந்திரத்தையும் நாம் இதுவரை கண்டதே இல்லை. அவர் எல்லோருவிடையும் அதிவேகமாக ஓடக்கூடியவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற கிரகங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பலரும் வேகத்தனமாக அவர்களை விட வேகமாக ஓடக்கூடிய உன்னதமான பிரபு எப்படி அவைத்தளமாக இருக்க முடியும்? உன்னதமான பிரபுவை அருவமாக கருவது பூர்ண சக்கியத்தை பற்றி தவறான கருத்தினால் அமைந்துள்ளது ஒரு வகையான அறியாமையாகும் அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அருவாதிகளும் உள்ள சரி, அருவாதிகளை பத்தி ரொம்ப அழகா நாம இங்க படிக்கிறோம். ஏன்னா அது அதை பத்தி படிக்கணும்னு நாம ஈசோ உபநேசல் அந்த உபநேசம் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். அதே பாத்தீங்கன்னா NY அதாவது நெட்வொர்க் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா ரூப கோசாமி ரொம்ப அழகா அதை விளக்கம் கொடுக்குறாரு, ஸ்ரீல ரூப கோசாமி. அப்ப அந்த கிளாஸ்ல வரும்போது இதை பத்தி ரொம்ப விரிவா அருவாதிகளோட வழிபாடு என்ன, அருவாதிகளுடைய கோட்பாடு என்ன அப்படின்றது அந்த இதுல படிக்கலாம். இது நாம இந்த இதுல மட்டும் பூர்ணமா நாம இதுல இது பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, அறிவற்ற அரைகுறை இது படிக்கிறீங்களா மாதாஜி? யாராவது? ஹரே கிருஷ்ணா. படிக்கவா பிரபுஜி? படிங்க. அறிவற்ற அரைகுறை சமயவாதிகளும் போலியான அவதாரங்களை உருவாக்குபவர்களும் வேத கட்டளைகளை மீறுவதுடன் தம்மை பின்பற்றுபவர்களை தவறான பாதையில் இட்டு செல்வதால் பிரபஞ்சத்தின் இருள் நிறைந்த பகுதியை அடைவார்கள். இந்த அருவவாதிகள் வேத அறிவற்ற மூடர்களிடம் தாம் கடவுளின் அவதாரம் என்று கூறி நடித்து திரிகிறார்கள். இந்த மூடர்களின் சிறிதளவு அறிவு அறியாமையை விட அபாயகரமானது. இந்த அருவவாதிகள் சமய நூல்கள் பரிந்துரைக்கும் விதிகளின்படி தேவர்களை வழிபடுவதும் இல்லை. சில குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் சிறு தேவர்களை வழிபடுவதற்கான முறைகள் சமய நூல்களில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் சாதாரணமாக இதற்கு தேவை இருக்காதென்றும் மத நூல்கள் கூறுகின்றன. தேவர்களை பிரார்த்தித்து பெறும் நன்மைகள் நீடித்திருக்காதென்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. பகவத்கீதை 7ஆம் அத்தியாயம் 23வது பதத்துல கூறப்பட்டிருக்கு. பௌதிக பிரபஞ்சம் முழுமையுமே நித்தியம் அல்லாததாக இருக்கும் போது பௌதிக நிலையின் இருளில் பெறப்படும் எதுவும் நிலையற்றதாகவே இருக்கும். உண்மையான நித்திய வாழ்வை பெறுவது எப்படி என்பது கேள்வி. புருஷோத்தமனான கடவுளை அடையும் ஒரே வழியான பக்தி தொண்டின் மூலம் தம்மை வந்தடைபவர்கள் பிறப்பு இறப்பு என்னும் பிணைப்பில் இருந்து முற்றிலும் விடுதலை பெறுகிறார்கள் என்று பகவானே கூறியிருக்கிறார். அதாவது ஜடப்பிடியிலிருந்து விடுதலை பெறுவது என்பது ஒருவரின் உண்மையான அறிவையும் பற்றற்ற நிலையையும் பொறுத்திருக்கிறது. அரைகுறை பக்திமான்களிடம் உண்மையான அறிவும் பற்றின்மையும் காணப்படுவதில்லை. ஏனெனில் அவர்களில் பெரும்பாலோர் மதத்தின் பெயரில் பொது சேவை, தான தர்மங்கள் ஆகியவற்றின் நிழலில் ஜட சிக்கல் என்னும் பொன் விலங்குகளால் கட்டுண்டு வாழ்வதையே விரும்புகிறார்கள். மத உணர்ச்சியுடையவர்கள் என பொய்யாக நடித்து பக்தி தொண்டாறுபவர்களாக காட்டிக்கொண்டு எல்லா வகையான ஒழுங்கீனங்களிலும் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். இப்படியாக அவர்கள் ஆன்மீக குருமார்களாகவும் கடவுளின் பக்தர்களாகவும் பெயர் பெற்று விடுகிறார்கள். தார்மீக கொள்கைகளை இவ்வாறு மீறுபவர்கள் அதிகாரபூர்வமான சிஷ்ய பரம்பரையில் வந்துள்ள ஆச்சாரியார்களை மதிப்பதில்லை. பாமர மக்களை திசை திருப்பும் நோக்கம் கண்ட இவர்கள் தம்மை ஆச்சாரியார்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் ஆச்சாரியாரின் கொள்கைகளை அவர்கள் கடைபிடிப்பதில்லை. இந்த அயோக்கியர்கள் மனித சமூகத்தின் மிக அபாயகரமான சக்திகள். மத சார்புள்ள அரசாங்கங்கள் இல்லாததால் இவர்கள் தண்டனை பெறாமல் தப்ப முடிகிறது. ஆனால் பரம்பொருளின் நியதிகளில் இருந்து அவர்கள் தப்ப இயலாது. மத பிரச்சாரகர்களின் உருவில் வட்டமிடும் அசூயை மிக்க அசுரர்கள் இருள் சூழ்ந்த நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று பகவான் பகவத்கீதையில் தெளிவாக கூறியுள்ளார். பகவத்கீதை 16 அத்தியாயம் 19 20 பதம் வரைக்கும் சொல்லியிருக்கு. இந்த போலியான மத பிரச்சாரகர்கள் தம் புலன்களை திருப்தி செய்வதற்காக ஆன்மீக குருமார்களின் வேஷத்தில் நடித்து முடித்த பின்னர் பிரபஞ்சத்தின் மிக வெறுக்கத்தக்க பகுதிகளை சென்றடைகிறார்கள் என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத் கூறுகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுதான் இப்ப நம்ம பாத்தீங்கன்னா பகவத்கீதையிலே அவருடைய சாராம்சத்தை எடுத்து இந்த உபநேசங்கள்ல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? உபநேசங்கள் அதாவது 7ஆம் அத்தியாயத்துல 7.23 7ஆம் அத்தியாயத்துல 23, 20 இதெல்லாம் தேவர்கள் வழிபாடை பத்தி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா?
அதே மாதிரி 16வது அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அத்தியாயம் ரொம்ப சிறப்பான அத்தியாயம். 16 அத்தியாயம் என்ன அத்தியாயம் தெரியுங்களா? அசுர குணங்கள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான குணங்கள். தெய்வீகமான குணங்கள் 26, அசுர குணங்கள் 6. அந்த குணங்களை பத்தி ரொம்ப அழகா அதுல கொடுப்பாங்க. அதே மாதிரி 19, 20 இந்த இதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த பதம் ரொம்ப விளக்கணும். 19, 20ஆம் பதம் கூட வந்து 16 அத்தியாயத்துல இந்த அசுர குணங்களோட செயல்பாடுதான் முழுக்க முழுக்க பகவான் வந்து அந்த அத்தியாயத்துல நமக்கு விளக்கம் கொடுக்கிறார் இல்லைங்களா? பகவத்கீதை சொல்லப்பட்ட அந்த போலிக்காக தான். அதாவது இந்த ஜட உடல் அதை நினைச்சு அவங்க செயல்பட செயல்னால வந்து அவங்க பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழறாங்க. அது அந்த உடல் நினைச்சு அவங்க செய்யும் போது, இந்த புத்தியை நினைச்சு செய்யும் போது, இந்த மனதை நினைச்சு செய்யும் போது பாத்தீங்கன்னா அவங்க பௌதிகவாதிகள். அப்ப அந்த பௌதிகவாதிகள் வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அசுரத்தன்மையிலும் அவங்க ஆள்படுவாங்க. அசுரத்தன்மைக்கும் அவங்க அந்த எல்லைக்கும் அவங்க போவாங்க. எதுக்கு? இந்த பௌதிகவாதிகள். இதுதான் 16 அத்தியாயத்துல அசுரத்தன்மையான குணங்கள் 6 குணங்களையும் அறியாம இந்த குணம் மூலியமாக இதை விளக்கி கொடுக்கிறார். அந்த பதத்துல நம்ம அந்த அத்தியாயத்துல நம்ம விரிவாக படிச்சோம் இல்லைங்களா? சரி, இதோட நம்ம 13வது மந்திரம். 13வது மந்திரம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து இப்ப அறியாமை பத்தி படிச்சோம். அருவத்தன்மை வழிபாடை பத்தி நம்ம நல்லா ஒண்ணுதா புரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கெல்லாம் இப்ப இந்த எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும், இந்த வழிபாடு நம்ம இந்த வழிபாடு பண்ணி நம்ம எந்த மாதிரி முக்தி அடைய முடியும், இல்ல தவறான வழி. இப்ப சில பேர் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க, கடமைக்கு கோயில் போவாங்க. ஏன்னா அவங்க முன்னோர்கள், அவங்க தாய் தந்தரையும் சொல்லியிருப்பாங்க கோயிலுக்கு போனா நல்லது, அங்க போய் சாமி கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பக்தி தான். ஆனா அது முழுமையான பக்தி ஆகாது இல்லைங்களா? ஆத்ம ரூபத்துல பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்னா பகவானுக்கு கோயிலுக்குள்ள போகும்போது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி போகணும். பகவானுக்காக ஒரு மலர் வாங்கி போகலாம், ஒரு தேங்காய் பழம் வாங்கி போகலாம், ஏதாவது ஒண்ணு அவருக்கு கொடுத்துட்டு அவருக்கு சேவை மனப்பான்மையோட சேவை பண்ணிட்டு நம்ம வெளியே வந்தீங்கன்னா நமக்கு வந்து அது பூர்ணமான பக்தி. அது மோகமில்லாத பக்தி. அது மோக பக்தின்னு சொல்லும்போது எதிர்பார்ப்போட போற பக்தி. இன்னொரு பக்தி அறியாமை, அது கனிஷ்டக அதிகாரியா போற பக்தி. கனிஷ்டக அதிகாரின்னு சொல்லலாம், பெத்தவங்க சொன்னதை முன்னோர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போவான் இல்லைங்களா? அது ஆரம்ப கட்ட பக்தர்கள். அப்ப நம்ம எப்படிப்பட்ட பக்தரான உத்தம நிலை அதிகாரியா இருந்து நம்ம பகவானுக்கிட்ட நம்ம வழிபாடு பண்ணோம். சோ அந்த மாதிரி நிலை வழிபாடு எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமான வழிபடுவதால் ஒரு வகையான முடிவும், உன்னதமல்லாத வழிபடுவது வேறு வகையான முடிவும் பெறப்படுவது என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இதை பத்தியும் விளக்குரையில சில பிரபுபாதா இந்த ஈசோபநிஷத்துல ரொம்ப அழகா நம்ம விரிவா கொடுக்கிறார் 13வது மந்திரத்துல. பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 13ஆம் மந்திரம் யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. அன்யத் ஏவாஹு சம்பவாத் அன்யத் ஆஹூர் அசம்பவாத் இது சுஷ்ரும் தீராணாம் ஏ நஷ்டத் விஷசக்ஷிரே. எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமானதை வழிபடுவதால் ஒரு வகையான முடிவும், உன்னதம் இல்லாததை வழிபடுவதால் வேறு வகையான முடிவும் பெறப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இவ்வாறு நாம் இந்த விஷயத்தை பற்றி பக்குவமாக விளக்கியுள்ள தீரர்களான ஞானிகளிலிருந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுல என்ன பிரபுஜி, நேத்து கூட ஏதோ சொன்னீங்க இத பத்தி. எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமானதை வழிபடுவதால் ஒரு வகையான முடிவு, உன்னதம் அல்லாததை வழிபடுவதால் வேறு வகையான முடிவு. இப்போ என்ன பாத்தீங்கன்னா, ஆதி அந்தம் யார் சொல்றோம்? பகவான சொல்றோம் இல்லைங்களா? ஆதி காரணமாக வழிபடுவதால் ஒரு வகை முடிவு நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு வகை முடிவு என்ன முடிவு? நமக்கு முத்தி தான், பகவான் லோகத்துக்கு போறோம். அதே உன்னதம் இல்லாத, அதாவது உன்னதம் இல்லாதன்னா தேவர்கள் வழிபாடு பண்ணும் போது அது முத்தி கிடையாது. அது ஆக்சுவலா முத்தி கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் இங்கதான் வந்து பிறக்க போறோம். அது முத்தியே சொல்லக்கூடாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சம்பிரதாயத்துல முத்தின்னு சொல்றாங்க. அது தவறான செயல்பாடு. அது திரும்பவும் நீங்க பிரம்மலோகம் போனாலும் சரி, சொர்க்கலோகம் போனாலும், எந்த லோகம் போனாலும் திரும்பவும் நம்ம இங்கதான் வந்தாகணும். ஆனா வைகுந்தம் போனோம்னா ஆதி அந்தமா இருக்கிற அந்த லோகத்துக்கு போனோம்னா திருப்பி வரப்போறது கிடையாது. இதுல ஒரு சாராம்சம் புடிச்சுப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேறு வகையான முடிவு பெறப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இவ்வாறு நாம் இந்த விஷயத்தை பற்றி பக்குவமாக விலைக்குள்ள தீரர்கள்னா யாரு? நம்ம போன அத்தியாயம் முந்தின அத்தியாயம் நேற்று படிச்ச அத்தியாயத்துல படிச்சோம். நேற்று உள்ள ஞானிகள், அறிஞர்கள், அதாவது கர்ம யோகிகள். தீரர்கள்னா வந்து பகவத்கீதை வேதங்களை அதை உணர்ந்து செயல்படுறவங்க தான் தீரர்கள். அப்போ தீரர்களும் ஞானிகளும் இருந்து கேள்விப்பட்டிருக்கிறோம்.
இல்லைங்களா? அது கர்ம யோகிகள், இந்த ஞானிகள், இவங்ககிட்ட நாம எது ஆதி அந்தமா இருக்கிற பகவானை வழிபட்டாதான் நம்ம திரும்பவும் இங்க வரப்போறது கிடையாது. தேவர்கள் வழிபாடு பண்ணும்போதுதான் அது ஒரு வகையான ஒரு உன்னதமில்லாத வழிபாடு. இப்போ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம் பாத்தீங்களா? இப்போ ஒரு ஒரு தெருவுல போயிட்டு இருக்கோம். ஒரு தெருவுன்னு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய என்ன சொல்றது, திருவல்லிக்கேணியில போயிட்டு இருக்கோம். திருவல்லிக்கேணியில போகும்போது பாத்தீங்கன்னா பார்த்தசாரதி கோவில் இருக்கார் இல்லைங்களா? அங்க ஒரு கோயில் இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தசாரதி கோயிலுக்கு முன்னாடி எந்த சந்து திரும்பினாலும் ஒரு கோயில் இருக்கும். பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தசாரதி கோயில்ல சுத்தி எங்க பார்த்தாலும் சின்ன சின்ன கோயில்கள் நிறைய இருக்கும். சரி, அது ஒண்ணு. கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போறோம், சிவபெருமான தரிசிக்க போறோம். அங்கேயும் பாத்தீங்கன்னா சுத்தி எங்க பார்த்தாலும் சின்ன சின்ன கோயில்கள் அந்த போற வழியெல்லாம் இருக்கும். எங்க பார்த்தாலும் விநாயகர் கோயில் இருக்கும், சின்ன அம்மன் கோவில் இருக்கும், முருகர் கோயில் இருக்கும், நிறைய கோவில் இருக்கும் இல்லைங்களா? ஆனா எதுக்கு சொல்ல வர்றேன்னு பாத்தீங்கன்னா, கும்பாபிஷேகம் பண்ற கோவில், ஆகன விதிப்படி கட்டின கோவில்ல மட்டும் பாத்தீங்கன்னா அந்த வைப்ரேஷன் இருக்கும். ஆகன விதிப்படி கட்டுற கோவில்ல வந்து அந்த வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன் இருக்கப்படுற கோவில்ல போய் நாம வந்து சாதாரணமா நின்னாவே போதும், நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். பகவானை பத்தி இன்னும் சொல்ல ஆரம்பிச்சேன்னா இன்னும் டபுள் பங்கா ஆகும். அதை விட பகவானுக்கு தொண்டு செய்யறோம்னா அப்போ உத்தம கதியை நாம் அடைவோம். சாதாரணமா கோயில போகும்போது பாத்தீங்கன்னா வந்துட்டோம் கோயில் ஒண்ணு, அந்த எனர்ஜி கிடைக்கும், நார்மலா கிடைக்கும். உள்ள வந்தவன் அந்த எனர்ஜி கிடைக்கும். அதே வந்து பகவான் நாமத்தை அது உள்ள இருந்துட்டு பகவானை பாராயணம் பண்ணும், அவருடைய ரூபம், அவருடைய லீலை, அவருடைய வைபவம் இதெல்லாம் சொல்லி நம்ம பாராயணம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும், இன்னும் முழுமையான எனர்ஜி கிடைக்கும். இன்னும் முழுமையான எனர்ஜி கிடைக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு தொண்டு செய்யும் போது, பகவானுக்கு தொண்டு செய்யும் போது பூர்ணமா கிடைக்கும். அதே வந்து சில ரோட்டு ஓரமா இருக்கிற கோவில்ல பாத்தீங்கன்னா ஆகன விதிப்படி கட்டிருக்க மாட்டாங்க. அந்த சாலையில யாரோ ஒருத்தர் முன்னோர்கள், யாரோ ஒருத்தர் பெரியவங்க யாராவது கோயில் கட்டி இருப்பாங்க, அவங்க வழிபாடு பண்ணிருப்பாங்க. அந்த கோயில் ஆகம விதிப்படி இருக்காது, ஏதோ ஒரு பிராமணர் வச்சு அங்க பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அங்கேயும் கடவுள் இருக்கார், பகவான் இருக்கார், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ரோட்ல போகும்போது வண்டியில் நின்றுகிட்டு நம்மளுடைய உதட்டை வச்சு இப்படி முத்தம் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. கையோட தூக்கி சொல்ல மாட்டாங்க. அதே விநாயகர் ரோட்ல உட்காந்து நின்றுகிட்டு டொக்கு மண்டையில 3 கொட்டு கொட்டிட்டு சும்மா குஞ்சு போயிட்டே இருப்பாங்க. செருப்பு கூட கட்ட மாட்டாங்க, வண்டியில உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. சோ இதெல்லாம் வந்து தவறான செயல்பாடு. அந்த செயல்பாடுனால அது முக்தி கிடைக்காது. அது பக்தி வந்து பக்தியே கிடையாது. நம்ம கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கலாம், பூர்ணமா போகணும். இப்ப அதே அந்த சின்ன கோயிலா இருந்தாலும் சரி, ஆகன விதிப்படி கட்டலாம் சரி, ஒரு அனநிய பக்தன், ஒரு கலங்கமற்ற பக்தன் அவன் போய் அதை வழிபாடு பண்ணானா பகவான் வந்து உட்காந்து பாருங்க, அந்த விக்கிரகத்துல இருந்து உட்காந்து பாரு. ஏன்னா அப்படி அவன் பண்ணுவான், பாராயணம் பண்ணுவான் பகவானுக்கு. எங்க வந்து உடனே உட்காந்து பாரு பகவான், அந்த விக்கிரகத்து மேல உட்காந்து பாரு இல்லைங்களா? அவருக்கு சேவ மனப்பான்மையோட, மோகமில்லாத பக்தியோட பண்ணும். பிரேம பக்தின்னு சொல்லுவாங்க. மோக பக்தின்றது எதிர்பார்ப்போட கொடுத்துதான் மோக பக்தி. பிரேம பக்தின்றது எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு பக்தியை கொடுக்கறதுதான். அவருக்கு சேவ மனப்பான்மையோட சின்ன கோயிலா இருந்தாலும் சரி, ஆகன விதிப்படி இல்லைனாலும் சரி, ஒரு பக்தன் நினைச்சானா அந்த கோவில பிரகாசம் பண்ணி விட்டுருவான். அவன் ரெகுலரா அதுக்கு அந்த விதிப்படி செய்ய ஆரம்பிச்சிருவான் இல்லைங்களா? இதுதான் இங்க சொல்லப்படுற இந்த உபநேசங்கள் என்ன சொல்ற பாருங்க, எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமானது வழிபடுதல் ஒரு வகையான முடிவும், உன்னதமில்லாத வழிபடுதல் வேறு வகையாக முடிவும் பெறப்படுகிறது என்று கூறப்படுகிறது. ஆனா அதே ஒரு அனநிய பக்தி அந்த கோயில் சின்ன கோயிலுக்கு போனாலும் சரி அதை வந்து முழுமையா ஆக்கிடுறான். ஆனா சாதாரண மனுஷர்கள், கர்மிகள், அதாவது பௌதிகவாதிகள், கர்மிகள், அவங்க போய் வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும், அது ஒரு உன்னத நிலை அடைய முடியாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. விளக்க உரை. சலனமற்ற ஞானிகளிடமிருந்து விஷயங்களை கேட்டறியும் முறையை இந்த மந்திரம் அங்கீகரிக்கிறது. பௌதிக உலகில் ஏற்படும் மாற்றங்களால் சலனம் அடையாதவரும் அதிகாரம் பெற்றவருமான ஆச்சாரியாரிடமிருந்து கேட்டு அறிந்தாலன்றி பரமான ஞானத்திற்கான உண்மையான திறவுகோலை ஒருவர் பேஜ் மாத்தணும் பிரபுஜி, அடைய முடியாது. ஸ்ருதி மந்திரங்களான வேத ஞானத்தை நிச்சலனமான தனது ஆச்சாரியாரிடமிருந்து ஏற்கனவே கேட்டறிந்துள்ள ஆன்மீக குரு வேத இலக்கியங்களில் கூறப்பட்டிராத எந்த கருத்தையும் ஒருபோதும் போதிப்பதோ உருவாக்குவதோ இல்லை. பித்திருக்களான மூதாதையர்களை வணங்குபவர்கள் பித்ருலோகங்களை சென்றடைவார்கள் என்று பகவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. அதுபோலவே
எப்போதும் பூவிலைகளையே இருப்பதற்கான திட்டங்களை தீட்டும் தீவிர பௌரவாதிகள் மீண்டும் மீண்டும் பூவுலகிற்கே வருகிறார்கள். அதே போல காரணங்களுக்கெல்லாம் ஆதி காரணமான கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடும் பக்தர்கள் ஆன்மீக வெளியில் உள்ள அவரது பரந்தாமத்துக்கு சென்று அவரை அடைகிறார்கள். பல்வேறான வழிபாட்டு முறைகள் பல்வேறான முடிவுகளை விளைவிக்கிறது என்று ஸ்ரீ ஈஷோபனிஷத்தும் இங்கு தெளிவுபடுகிறது. உன்னதமான பிரபுவை வணங்கினால் அவரது நித்தியமான இருப்பிடத்திற்கு சென்று அவரை அடைவது நிச்சயம். சூரிய சந்திரர்களை போன்ற தேவர்களை வழிபட்டால் அவர்களின் கிரகங்களை சென்று அடைவோம் என்பதில் ஐயமில்லை. நமது திட்டக்குழுக்கள் தற்காலிகமான அரசியல் உடன்பாடுகள் ஆகியவற்றின் துணை கண்டு இந்த சீர்கெட்ட உலகமான கிரகத்திலேயே எப்போதும் இருக்க நாம் விரும்பினால் நிச்சயம் அவ்வாறு இருக்க முடியும். எதையும் செய்து எவரையும் வழிபட்டு ஒரே இலக்கை நாம் சென்றடைய முடியும் என்று எந்த உண்மையான வேதமும் கூறவில்லை. அதிகாரபூர்வமான சிஷ்ய பரம்பரையோடு எவ்வித தொடர்பும் இல்லாத தாந்தோன்றிகளான குருமார்களே இப்படிப்பட்ட மூட கொள்கைகளை எல்லாம் வகுத்திருக்கிறார்கள். எல்லா பாதைகளும் ஒரே இலக்குக்கு நம்மை இட்டு நகர மாட்டேங்குது. பாருங்க, இது போன இல்ல ஒரு நிமிஷம் இருங்க, தப்பா வந்துச்சு, ஒரு நிமிஷம். சார் படிங்க. சிறு தெய்வங்களையோ பரமனையோ இது ஏற்கனவே படிச்சாச்சு பிரபுஜி. வேறதையும் தனக்கு தோன்றும் முறையில் வழிபட்டு ஒருவர் இந்த இலக்கை அடைய முடியும் என்று அதிகாரபூர்வமான எந்த குருவும் கூற மாட்டார். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு செல்வதற்கான பயணச்சீட்டை பெற்றிருப்பவர் மட்டுமே அந்த இடத்தை சென்றடையலாம். இது சாதாரணமானவர்களும் மிக எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம். கல்கத்தாவுக்கு செல்ல சீட்டு வாங்கியிருப்பவர் கல்கத்தாவுக்குத்தான் செல்லலாம், பம்பாய்க்கு அல்ல. என்றாலும் தம்மை குருமார்கள் என்று சொல்லிக் கொள்ளும் தற்காலிகர்கள் எல்லா சீட்டுகளுக்கும் அந்த உயர்ந்த இலக்கிற்கு நம்மை அழைத்து செல்ல முடியும் என்று கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான முறைகேடான உறுதிமொழிகளால் வசீகரிக்கப்பட்டு பல மூடர்கள் செயற்கை முறையில் ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டதாக எண்ணி பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆனால் வேத கோட்பாடுகள் அவர்களை ஒப்புக்கொள்வதில்லை. அதிகாரம் பெற்ற சிஷ்ய பரம்பரையில் தோன்றிய குருவிடமிருந்து உபதேசம் பெற்றால் அன்றி உண்மையான ஞானத்தை உண்மை உருவில் பெற இயலாது. பகவத்கீதையில் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறுகிறார், ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுஹோ சகாலே நேக மகதா யோகோ நஷ்டக பரந்தவா. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமாக மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதை 4.2. ஸ்ரீ கிருஷ்ணர் இப்பூவுலகில் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மதர் நான் படிக்கலாம். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஈஷோபனிஷத்துல ஆத்ம தத்துவத்தை பத்தி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல பகவான் 10வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் விளக்குறார். ஆத்ம தத்துவத்தை கொடுத்தது மாத்திரம் இல்லாம சாங்கி தத்துவத்தையும் சேர்த்து விளக்கம் கொடுக்கிறார் இல்லைங்களா. நிஷ்காம கர்மயோகத்திலையும் சகாம கர்மயோகத்திலையும் எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும்ன்றதையும் கர்மயோகத்திலையும் கொடுக்கிறார். ஸோ இது என்ன சொல்ல வர்றாரு பார்த்தீங்கன்னா, ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவங்க எப்படி செயல்படணும் அப்படின்றதையும் பகவான் கீதை மூலியமாக நம்முடைய குருசீட பரம்பரையோட ஆச்சாரிகள் மூலியமாக பெறப்படுற ஞானம் வசந்த ஞானமா சொல்லப்படுது இல்லைங்களா. சில பேர் அறவேக்கடா இருப்பாங்க, சில பேர் குருமார்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல, நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி குருவை நாம தேர்ந்தெடுக்கவே கூடாது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பகவத்கீதை நம்ம 3வது நிலை வந்திருக்கோம். 3வது நிலையில நம்ம படிச்சுட்டு இருக்கோம். லெவல் 2ல நம்ம லெவல் 3ல படிச்சுட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இருக்கும்போது இந்த குரு என்ன சொல்லியிருக்கிறார், அந்த குரு என்ன சொல்லியிருக்கிறார், இந்த குரு என்ன சொல்லியிருக்கிறார்னு சொல்லிட்டு நம்ம அந்த புரியும் சக்தியை நம்ம கொடுக்குறாரு பகவான். அந்த குருவை நாம தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு நமக்கு அதுக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காரு பகவான் இல்லைங்களா. அது தேர்ந்தெடுக்கிற சக்தியை நம்ம கொடுத்துக்கிறாரு. எதன் மூலியமா கொடுக்குறாரு? அந்த ஆத்ம ஞானம் மூலியமா தான் கொடுத்துருக்கிறாரு. இப்ப அந்த ஆத்ம ஞானத்தை புரிஞ்ச பிறகு கண்டிப்பாக நீ ஆத்ம ஞானத்தை புரிஞ்சுக்கிட்ட இல்லையா, நீ கண்டிப்பா முக்தி தான் உனக்கு.
இனி முத்தி தான் சொல்றதுக்கு அந்த குருவுக்கே தகுதி இல்லை. குருவுக்கு சொல்லவே கூடாது, அந்த வார்த்தையை சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த குருவே முத்தி கிடைக்காது. ஸ்ரீல பிரபுபாதர் புத்தி கிடைக்காது. எல்லா ஜீவராசிகளும் முத்தி கிடைக்காது. ஏன்னா பகவான் மட்டும்தான் முக்தி கொடுக்கிறவர். எந்த ஒரு ஆச்சாரியிலும் கொடுக்க முடியாது. அவங்கள வழிகாட்டி தான் நமக்கு முக்திக்கான வழியை தான் அவன் காட்டுவானே தவிர யாரு செயல்படணும், அந்தந்த ஆத்மா செயல்படணும். அதுதான் ஒரு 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 குருவோட நிலை. ஒரு குருவோட என்ன வேலை என்ன தெரியுங்களா? ஒரு போஸ்ட்மேன் சர்வீஸ் தான் அவங்களுக்கு எல்லாம். குருவுக்கு வந்து போஸ்ட்மேன் சர்வீஸ். ஒரு பக்தர் வந்து ஒருத்த வந்து இங்க லெட்டர் எழுதி இந்த 2க்கு அனுப்புறான்னு வச்சுக்கலாம், போஸ்ட் ஆபீஸ்ல போடுவான். அந்த போஸ்ட் ஆபீஸ்ல உள்ள போஸ்ட் ஆபீசர் அந்த 2க்கு எடுத்துமே கொடுப்பாரு. அவ்வளவுதான். ஃப்ரம்ல இருந்து 2க்கு போறார். அவ்வளவுதான். அந்த சர்வீஸ் தான் அவர் பண்ணுவார் குரு. ஒரு பக்தர்கிட்ட இருந்து பகவான் கிட்ட போய் சேர்றதுக்குள்ள வழிமுறையே அந்த போஸ்ட்மேன் சர்வீஸ் பண்றவர் தான் குரு, இல்லைங்களா? ஆனா அவரு முக்தி கொடுக்கிறவர் கிடையாது. முக்திக்கான வழிதான் கொடுப்பாரு தவிர முக்தி கொடுக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட நிலையில இருக்கும்போது நம்ம எப்படி போய் செயல்படணும்? அந்த நான் முக்தி கொடுக்குறேன், நான் உனக்கு எல்லா ஞானத்தையும் கொடுப்பேன், நீ கவலைப்படாத, என்ன வழிபாடு பண்ணு, என்ன ஃபாலோ பண்ணுன்னு சொல்றவன் அவன் ஞானியே கிடையாது. கர்ம யோகியே வரமாட்டான் அவன். அதுதான் இங்க பகவான் சொல்றார். இதுல ஆத்ம ஞானம் பெற்றுவதாக எண்ணிக்கொண்டு பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள், ஆனால் வேத கோட்பாடுகள் அவை ஒப்புக்கொள்வதில்லை. ஆத்ம ஞானம் புரிஞ்ச பிறகு அவன் உணர்ந்து அவன் செயல்படணும். அவன் உணர்ந்து அவன் செயல்பட்டாதான் அது. ஏன்னா சில பிரபுபாதர் என்ன சொல்ல தெரியுங்களா? இறக்கும் தருவாயிலேயே பகவானை நினைச்சு அவன் செயல்பட்டாதான் அவனுக்கு முக்தி. இறக்கும் தருவாயில ஃபுல்லா முழுக்க முழுக்க பகவானை நினைச்சிட்டு இறக்கும் தருவாய் தன்னோட மனைவியோ தன்னோட குழந்தையோ தன்னுடைய வீட்டுல உள்ள பிராணியோ ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டான்னு வச்சுங்களேன், அவன் கண்டிப்பா பகவான் லோகத்துக்கு போகவே முடியாது. எதுவுமே நினைக்க முடியாம கோமா ஸ்டைல இருந்தா கூட பகவானுக்கு போயிடுவான், பகவான் லோகத்துக்கு போயிடுவான். ஆனா அதை நினைச்சிங்களேன், கண்டிப்பா அவனுக்கு சொர்க்கம் கிடையாது, இது பகவான் லோகம் கிடையாது. அவன் என்ன புண்ணியம் பண்ணானோ அந்த புண்ணியத்துக்கு இருந்தான உடல் அவனுக்கு கிடைக்கும், இல்லைங்களா? இதுதான் கடைசி காலகட்டத்துல நாம வந்து என்ன நினைக்கிறோமோ அதுதான் அது. அப்போ ஒரு சீட பரம்பரையோட ஆச்சாரி இதுதான் உபதேசம் பண்ணுவாங்க, இதுதான் இப்படிதான் நீ செயல்படணும், இப்படி செயல்பட்டா நீ பண்ணாதான் பக்தி, நீ சாப்பிட்டாதான் உனக்கு, நீ மருந்து எடுத்தாதான் உனக்கு, அம்மா அப்பாவும் மனைவியை கணவனும் சாப்பிட்டா உனக்கு நோய் சரியாயிடுமா? கிடையாது. இதுதான் இப்ப குருவோட இது. நான் உனக்கு எல்லாமே தரேன், நீ இது கண்டிப்பா முக்தி அடைவன்னு சொல்றதுக்கு அவருக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது, எல்லா ஜீவராசிகளும் உத்தரவாதம் கிடையாது. கடைசி காலகட்டத்துல எந்த ஆத்மா உடலை விடும்போது பகவானை நினைக்குதோ அந்த ஆத்மா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். இத நல்லா புரிஞ்சுக்கணும். ஜடபரதர் கதை தான் நமக்கு. ஆமா, 24 மணி நேரமும் பக்தி கொடுத்துட்டே இருப்பான், 24 மணி நேரமும் பக்தி கொடுத்துட்டு இருப்பான், அவன் கடமை செஞ்சுட்டு இருப்பான். கடைசியில என்ன நினைப்பான்? ஐயோ என் பிள்ளைய விட்டு போறேனே, அச்சிச்சோ என் மனையை விட்டு போறேனே, அச்சிச்சோ என் கணவர் விட்டு போறேனே நினைச்சான்னு வச்சுங்களா, முடிஞ்சு ஜோலி. அதோட அடுத்த ஜென்மம் மறுபிறவிக்கு அங்கேதான், திருப்பி இங்கதான் வந்தாகும். ஆனா புண்ணியம் பண்ணிருக்காங்க, அவங்க நிறைய புண்ணியம் பண்ணிருக்காங்க. அந்த புண்ணியத்துக்காக என்ன பண்ணுவோம்? சொர்க்கம் தான் போவாங்க, பிரம்மலோகம் தான் போவாங்க, சிவலோகம் தான் போவாங்க, பித்ருலோகம் தான் போவாங்க, போயிட்டு மகரலோகம் தான் போவாங்க. இந்த 6 லோகத்தையும் போயிட்டு திருப்பி இங்கதான் வந்தாங்க, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். இது என்ன பக்கம்? 91வது பக்கம். நம்ம அடுத்த வாரம் இதே கண்டினியூ பண்ணலாம், 91ல இருந்து கண்டினியூ பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. போன் வந்துகிட்டே இருக்கு, எனக்கு கொஞ்சம் கோவில்ல இருந்து பேச வேண்டி இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ் நிறுத்திப்போம், அடுத்த வாரம் இதை கண்டினியூ பண்ணலாம். वंशे कल्पतराय कृप सिंधु सर्वनाम भगवान वैष्णव जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम हरे कृष्ण. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு.